வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நாங்கள் இங்கில்டன் ஃபால்ஸ் போயிட்டு வந்தோம். ஸோ அந்த இடத்துல வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் வாக் பண்ணோம். பேசிக்காக இப்போ நாங்கள் வந்து ரீசெண்டாக நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து இங்கில்டன் ஃபால்ஸில் வந்து நடக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. அன்றைக்கி மட்டும் நம்ம எவ்வளோ தூரம் நடந்திருப்போம்? அன்றைக்கி 7.5 கிலோமீட்டர்ஸும் நம்ம நடந்திருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ப்ளஸ் ஒவ்வொரு ஃபால்ஸும் நம்ம பார்க்க போகும்போது ஒரு மலையை தாண்டி காடை தாண்டி அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது எங்களுக்கு. இதுதான் இந்த இங்கில்டன் வாட்டர்ஃபால்ஸ் ட்ரைலோட மேப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதில் 6 ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெரிய ஃபால்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் தான்டன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இதில் 3ஆவதாக வர ஃபால்ஸ் தான். அதுதான் பெரிய ஃபால்ஸு. மீதி எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன ஃபால்ஸு. ஸோ இப்போ எப்படின்னா இங்கே நம்ம கார் பார்க்கில் இங்கே கார் நிறுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சுற்றி நடக்கலாம், ஃபுல்லாக நடக்கலாம். ஆல்டுகெதர் 7.5 கிலோமீட்டர்ஸ். போகிற வழியில் அப்படியே ஃபால்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ட்ரெயில் தான். நடக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. சில இடத்துலலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதை சரியாக இருக்காது. நிறைய இடத்துல படியும் இருக்கும். மேலே ஏறணும் கீழே இறங்கணும், மேலே ஏறணும் கீழே இறங்கணும், அது மாதிரி மாறி மாறி படி இருந்தது. கொஞ்சம் டேஞ்சரஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் கரெக்டான ஷூஸ், கண்டிப்பாக வாக்கிங் ஷூஸ் போட்டுட்டு போகணும். வேறு ட்ரெயினர்ஸ்லாம் போட்டுட்டு போயிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். பாதெல்லாம் ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலி அவங்க போட்டிருக்காங்க 2.5 to 4 hours ஆகும்ன்ட்டு. நாங்கள் முடிச்சது வந்து ஒரு 4.5 hours ஆச்சு இல்லையா? ஆமாம். இது நாங்கள் ஒரு 7-year-old நடந்ததுனால பிரேக் எடுத்து நடந்தோம். ஆனால் அவளும் சும்மா சொல்லக்கூடாது, அன்றைக்கி ஃபுல்லாகவே கோஆப்ரேட் பண்ணா. இந்த இங்கில்டன் வாட்டர்ஃபால்ஸ் ட்ரெயில் வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு வழியாக தான் தெரியும். அவர் இங்கே லாஸ்ட் இயர் போயிருந்தார். ஸோ அவரோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு தான் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே போயே ஆகணும்ன்ட்டு அன்னைக்கு போனோம். பட் நல்ல வாக் இருந்தது, நல்லா நடக்க முடிஞ்சது. வெதரும் நல்லா இருந்தது. நல்ல டே நல்லா போச்சு அன்னைக்கு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் அவங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Hurry up, Shashi. இன்னும் டைம் ஆகும். We have to walk for 3 hours. Come on. Yeah, and car parking as well. Car's all included. Cool, that's great. There you go. If you want to swipe your car's on the radio when you're ready. Oh, yeah. There you go. Enjoy your walk. Thank you very much. Thank you. ஓகே, இப்போ அந்த சைடாக தான் வரும். இப்படி வரணும். Let's go. We'll ask you. Is this an evergreen tree or a daffodil? This is it? Yeah, and what about that one? That's a evergreen Halloween tree. It's not a Halloween tree. Halloween trees comes in night.
எல்லாம் வெறும் கரும்பு இது மாதிரி தான் இருந்தது. பட் பார்த்தா இங்கே எவ்வளோ மரம் இருக்குது. இதெல்லாம் இன்னும் அந்த ப்ளூமிங் சீசனில் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Shashi, what are you having? What are you having, Shashi? Have a Careful. You can make it. Abhi. What will you sing to? Is this a good smell or a bad smell, Shashi? Bad smell.
High five, you did a very good walk. Me too. Thanks for watching. Take care. So Bye. Don't miss out my new videos. Bye.